தமிழரசி தமிழரசி ஐய தமிழில் ஒரு துளி. குழந்தைகளா, இப்ப நம்ம பார்க்க போறது பறவைகள். பறவைகள் உங்களுக்கு பிடிக்குமா? பறவைகள் சொன்னாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். பறவைகளிடம் உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன? அது அழகா வானத்துல பறக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் பறக்கணும்னு சில வாட்டி ரொம்ப ஆசையா இருக்கும். ரொம்ப அழகா சொன்னீங்க. அப்புறம் அதோட சத்தம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். கிச் கிச் ட்விட் ட்விட். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா என் வீட்டை சுத்தி நிறைய புறா இருக்கும். டெய்லியும் வந்து அது நம்ம சாப்பாடு பண்ண சத்தம் போடும். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப அழகா சொன்னீங்க. சரி, இப்ப நம்ம பறவைகளுடைய பெயர்களை தெரிஞ்சுக்கலாமா? தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பறவைகள். பறவைகள். கோழி. கோழி. கிளி. கிளி. காடை. காடை. குருவி. குருவி. சேவல். சேவல். கழுகு. கழுகு. காகம். காகம். கொக்கு. கொக்கு. மயில். மயில். வாத்து. வாத்து. ஆந்தை. ஆந்தை. வான்கோழி. வான்கோழி. மரங்கொத்தி. மரங்கொத்தி. பறவைகள். கோழி. கிளி. காடை. குருவி. சேவல். கழுகு. காகம். கொக்கு. மயில். வாத்து. ஆந்தை. வான்கோழி. மரங்கொத்தி. ஹாய் கிட்ஸ், எனக்கும் என் தம்பிக்கு டிராயிங், கலரிங், கிராஃப்ட்னா ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் பிடிக்குமா? அப்ப உங்களோட டிராயிங், கலரிங், கிராஃப்ட் ஒர்க் எல்லாம் எங்களோட வெப்சைட்ல அப்லோட் பண்ணுங்க. தமிழரசி ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. For more videos, please subscribe my channel. That's it.